நமக்குள்ள எப்பவுமே ஒரு கேள்வி சுத்திக்கிட்டே இருக்கும். சில கேள்விகளுக்கு பதில் இருக்கும், சில கேள்விக்கு பதில் இருக்காது. கத்திரிக்காய் யாரு கத்திரிக்காய்ன்னு பேர் வச்சாங்க? முருங்கைக்காய்க்கு யாரு முருங்கைக்கான்னு பேர் வச்சாங்க? இப்படிலாம் நம்ம கிட்ட கேள்வி கேட்டா, இதுக்கு நம்ம கிட்ட பதில் இருக்குமா? ஆனா அதே நேரத்துல வரலாற்று ரீதியா சிலருக்கு சில பேர வச்சிருப்பாங்க. சில ஊருக்கு, சில தெருக்கு. சோ அதுக்கு பின்னாடி ஒரு சில காரணம் இருக்கும். சோ அது போல ஒரு காரணத்த தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். 1920ஆம் ஆண்டு நவம்பர் மாசம் இன்னைக்கு நம்ம மெட்ராஸ்ன்னு சொல்லக்கூடிய மதராஸ் மாகாணத்துல ஒரு தேர்தல் நடந்துச்சு. அப்போ நீதி கட்சியின் சார்பாக முகமது இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் போட்டி பெற்று தேர்தலில் வெற்றி பெற்றார். அந்த தேர்தலில் நீதி கட்சி சார்பா 5 முஸ்லிம்களும், முஸ்லிம் லீக் சார்பா 9 முஸ்லிம்களும் வெற்றி பெற்றனர். அப்போ ஆங்கிலேய நிர்வாகம் நடந்துகிட்டு இருந்தது. அந்த ஆங்கிலேய நிர்வாகத்தால் கவர்னர் நேரடி பொறுப்பில் இருந்து ஒரு குழு அமைக்கப்பட்டுச்சு. அந்த குழுல உள்துறை, வருவாய்த்துறை போன்ற துறைகளை உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்குன வருவாய்த்துறையில ஹபீபுல்லா சாஹிப் அவர்கிட்ட கொடுத்தாங்க. இந்த ஹபீபுல்லா சாஹிப் அவர்கள் இந்தியாவினுடைய வருவாயை சிறப்பாக கையாண்டதுக்காக பெரிதும் பாராட்டப்பட்ட ஒரு நபர். இவர் அந்த துறை மட்டும் இல்லாமல் வேலூர் மாநகராட்சியோட தலைவராக இருந்திருக்காரு. வட ஆற்காடு மாவட்ட ஆட்சி தலைவர். இது மட்டும் இல்லாம திருவாங்கூர் திவானாவும் இருந்திருக்காரு. இவர் மரணிச்ச உடனே இவர் போற்ற விதமா இவருக்கு ஏதாவது நம்ம இவரோட பேரை ஏதாவது ஒரு தெருவுக்கு வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த டீனர்ல இருக்கிற ஒரு தெருவுக்கு ஹபீபுல்லா ரோடுன்னு பேர் வச்சாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ரோடு டீனர்ல இருந்துகிட்டு இருக்கு.